சில பேரோட வயசை கேட்டால் நமக்கு தூக்கி வாரி போடும். நம்பவே மாட்டோம். 60 அவருக்கா? ஆள் பார்க்கறதுக்கு பயங்கர எங்கா இருக்காப்புலப்பா. அதே நேரத்தில் சில பேர் வயசை கேட்குறப்ப மறுபடியும் நமக்கு அப்படியே திருப்பி தூக்கி வாரி போடும். 30 தானா? ஆள் இப்படி இருக்கு. ஆள் பார்த்தா பேரம்பேத்தி எடுத்த மாதிரி இருக்காப்புல. இவரை போய் இன்னும் கல்யாணமே ஆகலைன்ற, வெறும் 30ன்ற. இந்த டிஃப்ரென்ஸு நமக்கு நிறைய நடந்திருக்கு. நமக்குள்ளேயும் நிறைய நடந்திருக்கு. இந்த வயசு ஆகாமல் இருக்கிறது அது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கிடையாது. ஜெனட்டிக் மாடுலேஷன்லாம் நீங்கள் பண்ணவே வேணாம். ஜீன் ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் தேவையே இல்லை. அது ரொம்ப சிம்பிளான மெத்தட் சார். அது எவ்வளோ வயசானாலும் அந்த அழகையும் இளமையும் அப்படியே வச்சுக்கிறது எப்படி? உள்ள என்ன போடுறோமோ அதுதான் வெளியில் வரும். அது சொல்லுவாங்கல்ல ஊர் பக்கம், விதை ஒன்று போட்டால் சொர ஒன்றா முளைக்கும்ட்டு. அதே கதை தான். பண்ண வேண்டியதெல்லாம் ரொம்ப சிம்பிளான விஷயம். வயிற்றில் என்ன போடுறோமோ வயசாகும்போது அது வெளிப்படும். அதே மாதிரி மண்டைக்குள்ளே என்ன போடுறோமோ வயசானதுக்கப்புறம் அது வெளிப்படும். இந்த வயிறு இருக்கு இல்லைங்களா, ஒட்டுமொத்த உடம்போட கன்ஸ்ட்ரக்ஷன் பாட்டு இங்கே இருந்தால் போகுது. கண்டது கடி அதை சின்ன வயசில் நல்லா இருக்கும்னு அள்ளி தின்னுட்டு கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் ஐயோ முடியலை, கைகாலெலாம் நோவுது, தோல் சுருங்கி போச்சு, கண்ணு தெரிய மாட்டேங்குது. இதுதான் பிரச்சனையே நம்மக்கிட்ட. என்ன சாப்பிட்றோமோ அதுதான் ரெஃப்ளெக்ட் ஆகும். அது அப்போ தெரியாது. அப்போ திங்கிறப்ப நம்ம எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். தின்னு முடிச்சுட்டு, அதாவது எல்லாம் முடிச்சுட்டு இதுக்கப்புறம் நம்மளால் எதுவும் திங்க முடியாது அப்படின்ற ஒரு நிலைமை வரும் இல்லைங்களா. அந்த வயசில் தான் அப்போ தின்னதோட எஃபெக்ட் எல்லாம் வெளியில் வரும். வாட் யூ புட் இன்சைட் தட் வில் ஷோ அவுட் சைட். அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே மட்டும் கிடையாது, இதுக்குள்ளேயும் நாம் என்ன மாதிரியான எண்ணங்களை செயல்படுத்துகிறோம், என்ன மாதிரியான விஷயங்களை உள்ளே அடக்கிக்கிட்டு இருக்கோம், இதோட வெளிப்பாடு இதெல்லாம் எங்கே போய் நம்மள்கிட்ட உள்ளது மற்றவன்கிட்ட தெரியும். நம்மள்கிட்ட உள்ளுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் நமக்கு வெளியில் வரும். அது அப்போ வராது. ஆனால் அதை வெளியில் வர்றப்போ அதை மாற்றிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். ரீவைண்ட் பண்ணியெல்லாம் மறுபடியும் எல்லாத்தையும் சரி செய்ய முடியாது. ஆந்தி கோலையே பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அது நமக்கு தெரியும். எல்லாமே ரன்னிங் ப்ராசஸ் தான். நம்மளால் பண்ணவே முடியாத, சேஞ்ச் பண்ணவே முடியாத ஒரு விஷயம் நாம் இதுக்கு முன்னாடி பாஸ்ட்டில் பண்ணது. அதை மட்டும் நம்மளால் சேஞ்சே பண்ண முடியாது. ஆனால் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம் இப்போ முடிவு பண்ணலாம். நம்ம ஃப்யூச்சரில் நம்ம எப்படி இருக்கணும். இருந்தால் பொசுக்குன்னு போயிட்டு அதை பற்றிலாம் பேச்சே கிடையாது. ஒரு வேளை இருந்தால் அதை எப்படி பண்ணணும் அப்படின்றத நாம் டிசைட் பண்ணி நம்ம கொண்டு போகலாம். நாளைக்குன்றது தான் நம்ம கையில் உண்டு, நேற்றைக்குன்றது நம்ம கையில் கிடையாது. அதனால் வயசானதுக்கப்புறமும் நல்லா அதே அளவோட நல்லா புரிஞ்சுங்க. நம்மளாம் அழகாக தான் இருக்கோம், நம்மளாம் அழகாக தான் இருக்கோம். அது எந்த மாற்றமும் இல்லை. அந்த அழகை அப்படியே மெயின்டைன் பண்ணுறது நம்ம கையில் தான் இருக்குது.